அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம பால்கனி அமைக்கல இது மாதிரி பெல்ட்டு பீம் போட்டு நம்ம இந்த மாதிரி பீம் போட்டு நம்ம பால்கனி அமைக்கலாம். முழுக்க இது போன்ற கீழே வச்சுக்கிற அமைப்பில் நம்ம பால்கனி போடலாம். ஒரு வீட்டுக்கு பால்கனி போடும் பொழுது நிச்சயமாக இது போன்ற அமைப்பில் நம்ம பால்கனி அமைக்கலாம். ஆனால் இந்த பால்கனி அமைக்கும்போது இந்த நார்த் ஈஸ்டில் இது போன்ற படிக்கட்டு அமைக்கலாமா, இதுதான் நம்ம பார்க்கணும்.